அது இந்த தர்ம குணம் எங்கள் பிளட்லேயே வளர்ந்துட்டுருக்குது. மழை காலத்தில் நிறைய இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மரங்கள் நிறைய இருக்கும், அவங்க இந்த பிரச்சனையே வராது. ஆனால் நம்ம சிட்டியில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பசி வந்துச்சுன்னா அவங்க கிளி இல்லை, யார் இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. இவங்க நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளிங்க. அதான் இயற்கையை அப்படியே நாங்கள் பராமரிச்சுக்கோம். எப்போ ஒன்னாலும் வருவாங்க, எப்போ ஒன்னாலும் சாப்பிடுவாங்க. லேட் கமர்ஸும் இருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் வெடிக்காதீங்க, 1 hour வெடிக்காதீங்க அப்படின்னு கேட்பாரு. போடுவாங்க பாருங்க சத்தம். கிளிங்க மட்டும் இல்லை, பூனைங்க ஒரு 50 பூனைங்க எங்கள் வீட்டில். இந்த கிளிங்களை விட்டு நாங்கள் எங்கே இந்த ஏரியா விட்டு தாண்டவே முடியாது. வணக்கம் மதிமுகம் நேயர்களே, நான் உங்கள் VJ தயா. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் என் பின்னாடி ஒரே வந்து பலகையாக இருக்குது, அரிசி வேர்க்கடலையாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, எஸ்ங்க, இது வந்து நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு போடுற ஒரு இல்லம் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். யாருக்கு சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பேர்ட்ஸ்லேயும் குறிப்பாக வந்து கிளி. ஓகேயா? ஸோ கிளின்னு சொன்னோடனே உங்கள் மைண்டில் குறிப்பாக ஒரு நபர் ஞாபகம் வந்திருக்கணும். அவர் தான் வந்து பேரட் சுதர்ஷன். ஸோ அவரோட வீட்டில் தான் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கோம். ஸோ வாங்க, கிளி வந்து சாப்பாடு சாப்பிட்றதையும் அவர்கிட்ட நிறைய கேள்விகளையும் அவர் மனைவியும் சந்தித்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஃபாலோ மீ. ஸோ வணக்கம் சார், ரொம்ப ஃபேமஸ். உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. என் பேர் வித்யா, அவரோட மனைவி. நாங்களும் அவனுக்கு கூட சர்வீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறேன் தவிர அவர் கூட ஃபுல்லாக என்னால் ஹெல்ப் பண்ண முடியலனால என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் நான் செய்வேன். சார், நீங்கள் இவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறீங்க. ஆனால் உங்கள் தமிழ் பார்த்து எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு நீங்கள் தமிழியன் இல்லைன்னு. ஸோ உங்கள் மதர் டங் என்ன சார்? எங்களது கொஞ்சம் மராட்டி டைப்பில் வருங்க. மராட்டியும் தமிழ் மிக்ஸ் பண்ணி அது பியூர் மராட்டி சொல்ல முடியாது. நாங்கள் 20 தலைமுறையாக சென்னையில் இருக்கிறோம், 3 தலைமுறை இந்த வீட்டில் வாழ்கிறோம். நாங்கள் சிவாஜி வம்சாவளியில் வந்தவங்க. அது இந்த தர்ம குணம் எங்கள் பிளட்லேயே வளர்ந்துட்டுருக்குது. 6000 பறவைகளுக்கு அப்பா அம்மானு உங்களை கூப்பிட்றாங்க. ஸோ இந்த பட்டம் இல்லை இந்த பதவி எதை வேணால் சொல்லலாம், உங்களுக்கு எப்படி இருக்குது இப்படி கூப்பிடும்போது? கிளிங்க தான் என் பசங்களாம் நான் வளர்த்துருக்கேன். எங்களுக்கு அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா ஜனமும் அதனால தான் என் பேரே பேரட் சுதர்சன் மாற்றிட்டாங்க. நான் இந்த கிளிங்க மட்டும் இல்லை, பூனைங்க ஒரு 50 பூனைங்க எங்கள் வீட்டில், 150 ஆடுங்க சாப்பாடு போடுவேன். என் வீடே ஒரு தர்மச்சத்திரமாக மாற்றி வச்சுருக்கேம்மா. இவங்க வந்தால் சாப்பாடு இல்லைன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் வீட்டில் எப்போவுமே 24 hours எனி டைம் வந்தாலும் இவங்க ஃபுட்டு இருக்கும். ஆமாம்மா. ஆனால் கிளிக்கும் பூனைக்கும் ஆகாதுன்னு நான் கேள்விப்பட்டேனே, அப்புறம் எப்படி கிளிக்கும் சாப்பாடு போடுறீங்க பூனைக்கும் சாப்பாடு போடுறீங்க? பூனைக்கு சாப்பாடு போட்டுறதுனால அவங்க கிளி பயிற்சி போக மாட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அவங்க கிளியை அடித்து சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு மீன் வாங்கி அவங்களுக்கு சாப்பாடு ரைஸ் தனியாக சமைச்சு அவங்களுக்கு போட்டுருவோம். ஓகே. ஆனால் ஜென்ரலாக அவங்க எனிமீஸ் தானே? கண்டிப்பாக அவங்க எனிமீஸ் தான். அவங்க வயிறு ஃபுல்லானா இவங்க வேட்டை ஆட மாட்டாங்க, அவங்கள பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் ஆக்சுவலாக நான் இங்கே தர்மம் பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் காக்காங்களுக்கு போடுறாங்க. காக்காங்க கூட பூனைங்களும் வந்து சாப்பிடும். நான் அதுலேயே நிறைய பார்த்துருக்குறேன். ஆனால் பூனைங்க பாட்டுக்கு அந்த அவங்க எல்லாம் இந்த பூந்தி தான் போடுறாங்க. அந்த பூந்தியை பூனைங்களும் சாப்பிடுது. வேறு வழி இல்லையம்மா, உணவு எங்கே கிடைக்குதோ அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். ரொம்ப பசி வந்துச்சுன்னா அவங்க கிளி இல்லை, யார் இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஸோ அதுதான் என்ன எனக்கு அடுத்த கொஸ்டின்னா, அடிக்கிற வெயில் நம்மளாலே வந்து தாங்க முடியலை. ஸோ கிளி எப்படி தாங்கிக்கிறாங்க? சம்மரில் வராங்களா? சம்மரில் வராங்க. ஆனால் அவங்களுக்காக தான் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், கொஞ்சம் மரங்களை அதிகமாக வெட்டாதீங்க, நிறைய மரங்களை வளர்த்து விடுங்க நம்ம சிட்டியில். ஏன்னா நம்ம சிட்டியில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு மரங்கள். கிராமங்களெல்லாம் அவங்க இருப்பாங்க.
மரங்கள் நிறையா இருக்கும், அவங்க இந்த பிரச்சனையே வராது. ஆனால் நம்ம சிட்டியில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி வைக்கும்போது தண்ணி சாப்பிட்றாங்க, அந்த மொட்டை மாடியில் எங்கேயா தண்ணி கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. அதனால தான் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம், ஒவ்வொரு பேட்டிலையும் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி தண்ணி வைங்க மொட்டை மாடியில், அவங்க பறவைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி வந்து குடிப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்கள் கிளி வந்து ஆல் சீசன்ஸ் இங்கே வருவாங்களா? எனி டைம் வருவாங்க. காத்தால் நான் இவங்களுக்கோசமே 4 மணிக்கு எழுந்து இந்த அரிசியை ஊற வச்சுருவேன். புழுங்கல் அரிசியை ஊற வச்சுட்டு 2 பக்கெட்டில் ஒரு நாளைக்கே 70 கிலோ அரிசி ஆகும் இவங்களுக்கு. வேர்க்கடலை ஒரு 8 கிலோ ஆகுது. இப்போது வரவு அதிகமாகிடுச்சு. ஏன்னா மரங்கள் இவங்க எவ்வளோ வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்களோ இவங்களுக்கு ஃபுட்டு இல்லாமல் போயிடுச்சு. ஃபுட்டு என்ன தேடி எங்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க, இவன் இருக்கிறான் நம்மளை காப்பாற்றுவான் சொல்லிட்டு வருஷம் இவங்க கவுண்ட்ஸ் அதிகமாகுது. என்னால் இவங்களை சமாளிக்க முடியல. நானே அது கடவுள்கிட்ட அதான் வேண்டிக்கிறேன், எனக்கு நல்ல இன்கம் கொடு, ஏன்னா இவங்களுக்கு நான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லைம்மா. பட் உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் இதுக்காக மட்டும்? ஏன்னா பூனைக்கு போடுறேன்னு சொன்னீங்க, ஆடுக்கு போடுறேன்னு சொன்னீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிக்கு வந்து வைக்கிறீங்க. ஸோ எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது உங்களுக்கு? 3000 ஆகும்மா. 2500 3000 பர் டே. ஓகே, பர் டேக்கு ஆகும். ஏன்னா வேர்க்கடலை விலை அதிகம். இவங்க விரும்பி சாப்பிட்றது வேர்க்கடலை தான். அரிசியும் வைக்கலாம், ஆனால் அரிசியில் அவ்வளோ அவங்க சட்டை பண்ணுறதில்ல. ஆனால் அரிசியும் சாப்பிடுவாங்க. சைட் டிஷ் அவங்களுக்கு வேர்க்கடலை எப்படி நம்ம 65 சாப்பிட்றோம் அந்த மாதிரி அவங்க அது வேர்க்கடலையே சாப்பிட்றாங்கம்மா. இது நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா கிளிக்கு ரொம்ப ஃபேவரட் பார்த்தீங்கன்னா கொய்யாவும் மிளகாவும் சொல்லி காட்டுறாங்க. இது உண்மையா? ஆக்சுவலி கொய்யா பழம் சீசனல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் பச்சை மிளகா வைக்கலைங்க, எங்களுக்கு மனசு வரல, அதனால் நாங்கள் வைக்கல. பச்சை மிளகா சாப்பிடுவாங்க தானே, அது மாதிரி தான் படத்தில் காமிக்கிறாங்க. வேறு வழி இல்லை, அவங்க நீங்கள் கொடுத்தா வேறு எதுவுமே கொடுக்காம பச்சை மிளகா கொடுத்தா சாப்பிட்டு தான் ஆகும். இப்போ கூட பாருங்கள், மரத்தில் கத்துறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, சாப்பாடு இருக்குதே இவங்க என்ன பேசி நிற்கிறாங்களே நம்மளை கண்டுக்காமல் சொல்லிட்டு அவங்க எங்கூட பேசுவாங்கம்மா. 12 வருஷமாக இவங்களுக்கு நான் வளர்க்குற போது அந்த குழந்தைய நம்ம வளர்த்தா நீங்கள் இப்போது அது தெரியும். இவங்க லாங்குவேஜே எனக்கு புரிய ஆரம்பிச்சிது. அதேமாதிரி ஒரு சமயம் அந்த காத்தாடி நூலில் மாட்டிப்பாங்க, என்னை கூப்பிடுவாங்க, மாட்டிக்கினாங்கன்னா ரக்கையில் வச்சு நான் உடனே அந்த மரம் ஏறி எடுப்பேன். ஆமாம்மா, அதுமாதிரி எத்தனையோ கிளிங்களை காப்பாற்றிருக்கிறேன். அம்மா கிளி வளர்க்குறவங்களாம் இங்கே வந்து நம்ம வீட்டில் கிளியை விட்டு போவாங்க. ஏன்னா அவங்க இனத்தில் நான் எந்த கிளியும் வளர்க்குறதில்ல, சாப்பாடு மட்டும்தான் போடுறேன். வர கிளிங்க அவங்க எட்டுன்னு வந்த கிளிங்களும் இவங்க கேங்கில் விட்டுருவேன். அவங்க அந்த கூட்டத்தோடு ஜாலியாக சேர்ந்து வாழ்வாங்க, பறப்பாங்க. அவங்களுக்குலாம் ஃப்ரீடம் வேணும். ஸோ இப்போது கிளி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆல் சீசன்ஸுமே வருவாங்களா? இப்போ சம்மர் ஓகே, ஆனால் மழையோ இல்லை அதிகமாக குளிர் அடிச்சுது அப்படின்னா வருவாங்களா? புயலில் கூட வருவாங்க. ஏன்னா பசி, அவங்க புயல் மழை எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. வெயில் காலத்தில் கொஞ்சம் காலையில் வந்துடுவாங்க, 6 மணிக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. மழை காலத்தில் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. அதாவது சூரிய உதயம் மறைவு அதை பொறுத்து அவங்க வருவாங்க. இந்த மரத்தில் தான் இருப்பாங்கம்மா அவங்க. இன்னும் அந்த அளவு அழகு இருக்காது. மழையில் நனைஞ்சிட்டா ஒரு மாதிரி நனைஞ்சி போய் எப்படி நாய்ங்களை குளிப்பாட்டினா எப்படி இருக்கும் அதுமாரி தான் அவங்களும் இருப்பாங்க. ஆமாம், ஸ்பைஸ் கட்டிங்கோடு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பசி இப்போ அவங்களுக்கு அந்த அருமை தெரியும். நம்மளுக்கு நம்ம எல்லாம் அம்மா அப்பாலாம் நம்மளை ஊட்டி விடுறதில்ல, அந்த பசியோட அருமை தெரியாது. ஃபுட்டை நம்ம வேஸ்ட்டு பண்ணுறோம். அந்த வேஸ்ட்டு பண்ணுற ஃபுட்டு கூட மொட்டை மாடியில் எடுத்துன்னு வந்து வச்சிங்கன்னா எதுனா ஒரு ஜீவராசி சாப்பிடும். மெயினாக தண்ணிம்மா. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தால் கூட காகத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி பறக்கிற ஜாதிக்கு நம்ம வைக்கணும். அமாவாசைக்கு ஒரு தடவை தான் வைக்கிறாங்க. நான் நிறையா வாட்டி பார்ப்பேன், இங்கே இருக்கிற லேடிஸ் என்ன பண்ணுறாங்க, அமாவாசைக்கு மட்டும் கா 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 கான்னு கூப்பிடுவாங்க. அது சட்டே பண்ணாது. என் வீட்டில் வந்து சாப்பிட்டு போயிடும். டெய்லி போகிறோம் வீட்டில் சாப்பிடுமா, ஒரு நாளைக்கு என்றைக்கு ஒரு நாளைக்கு கூப்பிட்றது வீட்டில் போவோமா. அதனால் டெய்லி போட்டு பழகிங்க கொஞ்சம். அது பழகினா நம்ம ஜென்ரேஷன் இந்த பறவைங்களை பார்க்கும், மரத்தை வளர்க்கணும், இதெல்லாம் நம்ம மஸ்ட்டாக பண்ணி தான் ஆகணுமா. இதுதான் என்னோடய ரிக்வஸ்ட்டுமா. ஒரு நாளைக்கு கிளிக்கு எத்தனை டைம் நீங்கள் வந்து ஃபுட் வைப்பீங்க? 2 வேளை வைக்கிறேம்மா கிளிக்கு. காலையில் 4 மணிக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு 6:30 மணிக்கு 6:15க்கு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடறேன். இப்போ சீசனில் 6:15. அதேமாதிரி ஈவினிங் கொஞ்சம் சூரியன் சீக்கிரமாக மறைஞ்சிச்சின்னா 4:30க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்மா. ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா 6 மணி வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. எப்போ ஒன்றாலும் வருவாங்க, எப்போ ஒன்றாலும் சாப்பிடுவாங்க. லேட் கம்மர்ஸும் இருக்கிறாங்க.
அவங்க அந்த மாதிரி அவங்க வீடு மாதிரி தத்தெடுத்துக்கினாங்க என்ன. ஆமாம் ஆமாம். இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புயல்ல எல்லாம் அந்த பழங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த டைமில் தான் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போவாங்க. அந்த புயல் டைமில் தான் நிறைய பேர் வருவாங்க. என்னென்னு பார்த்தா அப்போ தான் புரிஞ்சது, எல்லாம் மரத்தில் இருக்கிற பழங்கள்லாம் கொட்டிடும், இலையெல்லாம் கொட்டிடும். அதே வெயில் காலத்தில் அந்த பழங்கள்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். அதெல்லாம் அவங்க அங்கே இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட விரும்புவாங்க. மாற்றி மாற்றி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஃபுட்டை. 2015 ஃப்ளட்ஸ் அப்பவும் வரதா புயல் அப்பவும் வந்தாங்களா? ஏன்னா நீங்கள் 12 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ 4-5 இயர்ஸ் முன்னாடி தான் சென்னை இது ஃபேஸ் பண்ணுச்சு. ஸோ அப்போ எப்படி இருந்துச்சு? நீங்கள் அதை ஃபோட்டோலாம் எடுத்தீங்களா? புயல்லாம் வருமா? புயலில் காற்றச்சா கூட பறந்து வந்து சாப்பிட்டு தான் போவாங்க மஸ்ட்டாக. வந்தாங்கம்மா. இந்த இடம் மேடுமா, நம்ம சிந்தார்பேட்டை கொஞ்சம் மேடான இடம். அந்த அளவு புயல் நம்ம அஃபெக்ட் ஆகலை, வெள்ளம்லாம் வரல. இன்னும் இந்த கொரோனா டைமில் தான் இந்த வேர்க்கடலை கிடைக்கல, எல்லா கடையும் மூடி இருந்தது. கொஞ்சம் என் ஃப்ரெண்ட்ஸுலாம் கடை வச்சுருந்தாங்க, அவங்களாம் கடை திறந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த வேர்க்கடலாம் எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்போது நான் அவங்களை நினச்சி பார்க்குறேன், உதவி பண்ணவங்களும் நம்ம மறக்க முடியாதும்மா. ஸோ வர கிளியில் வந்து ஆண் கிளி பெண் கிளிலாம் நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்களா? பெண் கிளி வந்து இந்த வளையம் இருக்காது. ஆண் கிளிக்கு வந்து கழுத்தில் வளைய மாதிரி வந்து இங்கே தாடி மாதிரி வரும். உங்களுக்கு ரொம்ப உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தை கிளி கூட கண்டுபிடிக்கலாமா? ஆமாம். எப்படின்னா கத்தினே இருப்பாங்க. ஆமாம், ரொம்ப கண்ணு ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம 12 வருஷமாக பண்ணுறதில்ல, எல்லா கிளிங்களோட ரகம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எல்லாம் மைனா வரும், காகங்கள் வந்து சாப்பிடும், சிட்டுக்குருவிங்க வருது, எல்லா பறவைங்களும், ஈகிள் கூட வந்து தண்ணி சாப்பிட்டு போவோம்மா. நாங்கள் தான் அந்த ஈகிள்லாம் நம்ம வைக்கிறதில்ல, ஏன்னா அது வைல்டு பேர்டு. இல்லைன்னா அதுக்கும் நான் ஃபுட்டு வச்சேன்னா 10 ஈகிள் வந்து சாப்பிட்டுதுன்னா இங்கே இருக்கிறவங்களாம் காலி பண்ணி போயிடுவாங்க. அதுக்கோசம் நான் ஈகிள் வளர்க்குறதில்ல. கிளிங்கெல்லாம் வளர்க்கலாம், அழகான பறவைங்க. நம்ம எல்லாம் அதெல்லாம் பாதுகாக்கணும். ஸோ ஆஸ் அ பேர்ட் மேனாக வந்து நீங்கள் எந்திரன் 2.0 படம் பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த படம் பார்க்கும்போது? ஆக்சுவலாக அதெல்லாம் அதை பார்த்தோன்னே என்ன தோணுதுன்னா, மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு நமக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பறவை இனை அழிகிறது, மிருகங்கள்லாம் அழிக்கிறது, மனுஷனை பார்த்தா அந்த மாதிரி தான் கோவம் வருது. அவங்க வந்து கதையாக ஒரு மாதிரியே பண்ணிகிட்ருக்காங்க, ஆனால் அது வந்து ஒரு மனுஷனோட கோபம் தான் அது. ஏன்னா நம்ம மனுஷன் மட்டும்தான் இடத்துல வாழ பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா ஜீவராசிக்கும் வாழறதுக்கு உரிமை இருக்குது, பூமியில் வாழறதுக்கு உரிமை இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அவங்க வாழறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும், கொஞ்சம் அவங்களுக்கு ஃபுட்டு வைக்கணும், எல்லாத்தையும் நம்ம செய்யணும். நம்ம சிட்டியை வளர்க்குறதுக்காக ஃபுல்லாக அழிச்சிட்டு அவங்கள எல்லாம் அழிச்சிட்டு கடைசியாக நாம தான் அழிஞ்சு போவோம். அதுதான் மனுஷனோட ஒருத்தரோட ஆதங்கத்தை அவங்க படமாக எடுத்திருக்காங்க. ஆனால் அது நிஜமாக எல்லாருக்கும் இருக்கும். பறவை ஆவலர்களும் சரி, எல்லாருக்கும், இயற்கை ஆளுவருக்கும் எல்லாருக்கும் அந்த மாதிரி கோவம் இருக்கும். ஸோ வாழ்க்கையில் நீங்கள் கிளி ஜோசியம் பார்த்ததுண்டா? பிடிக்காத விஷயம் அது. அதை கூண்டில் வச்சு அந்த கிளியை கட் பண்ணி வச்சு அதை வளர்க்குறது கொஞ்சம் கூட ரொம்ப எதிர்க்கிற விஷயம்னா அதுதான். கூண்டில் வச்சு வளர்க்குறது தான் ரொம்ப எதிர்க்கிற. ஏதோ அவங்க பொழைக்கிறாங்க அதை வச்சு, ஆனால் அது மகா தப்பும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு ஜீவராசி. அதை வச்சு நம்ம ஜாதகம் பார்த்து என்ன இருக்குது, நம்ம தலை விதின்னு ஒன்று இருக்குது, அது நடந்து தான் தீரும். ஆமாம். அது கூண்டுக்குள்ளே வச்சு அதை ரெக்கை வெட்டி அதோட சுதந்திரத்தை பறிச்சுட்டு நாம் எதிர்காலத்தை கேட்குறோன்னா அதுக்கிட்ட ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குது. அதை கொடுமைப்படுத்திட்டு நாம் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் அதை எப்படி சொல்லணும்? ஸோ இப்போது நிறைய பறவைங்க இருக்குது, பட் மெயினாக நீங்கள் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிக்கு மட்டும்தான். உங்களுக்கு எப்படி கிளி மேலே ஆர்வம் வந்துச்சு ஆக்சுவலி? இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுட் வச்சு கிளி தான் வந்துச்சா? இல்லைம்மா, நான் ஃபஸ்ட்டு வைக்கும்போது காகங்கள், குருவிங்க, மைனாக்கள்லாம் வந்ததும்மா. அது அணில்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுதுங்க. அப்புறமா போக போக இப்போ இயர் பை இயர் இந்த இடம் கிளிங்களோட ஃபேவரட்டான இடம்னு நினைக்கிறேன். கார்னராக இருக்குது வீடு. அவங்களுக்கு அவங்க சேஃப்டியை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. நம்மளுக்கு இந்த இடம் சேஃப்டியாக சாப்பிட்லாமான்னு. மற்ற பறவைங்கள்லாம், காகம்லாம் எந்த இடத்துலையும் ஒன்றா போகும். இந்த கிளிங்க, குருவிங்கெல்லாம் சேஃபான இடத்த பார்ப்பாங்க. நம்ம இந்த இடம் போனால் நம்மளுக்கு ஃபுட்டு இருக்கும், யாரும் தாக்க மாட்டாங்க, இப்போ வேறு மிருகம், பூனை அதுமாரிலாம் வந்து தாக்காதுன்னு இவங்க சேஃப் ஜோனாக தான் பார்த்துட்டு இங்கே வராங்க. இவங்க இயர் பை இயர் அதிகமாகினே போகுது. அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்கள் அடுத்த வருஷம் வரும்போது நான் 20,000 பசங்க, 20,000 கிளிங்களோட அப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் வரும்போது நான் இருப்பேனா இல்லையா தெரியல, கிளிங்க தான் என் வீடு ஃபுல்லாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கும்போது மேம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இல்லை உங்கள் ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு? அதுதான் மெயினாக சொல்லணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். பணம் செலவானா பொம்பளைங்க பிடிக்காது இல்லை? அதுமாரி எதிர்த்தீங்களா மேம்? ஃபஸ்ட்டு நான் இருக்கிறத அப்படியே சொல்லிடுறேன்னே. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க வரும்போது ரொம்ப அழகாக இருந்தது. 1 2 வரும்போது நம்ம வீட்டுக்கு கிளி வருது, நம்ம வீட்டுக்கு இந்த மிருகம் வருதுன்னு சொல்லி போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. போக போக அதோட செலவு, நாங்கள் எங்கேயுமே போக முடியாது, லாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து 2 வேளை சாப்பாடு போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி வர டைமில் கொஞ்சம் கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம எங்கேயும் போக முடியாது, எந்த ஊருக்கும் போக முடியாது, எங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணணும். அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஸ்டார்டிங்கில். அப்புறம் போக போக நானும் எத்தனை ஜீவராசி பசி வருது, நம்மளோட ஆசையை நம்ம அடக்கிக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே பழகிட்டேன். நாங்கள் எங்கேயும் போகிறது இல்லைம்மா. இவங்களுக்கோசம் எங்கள் லைஃப்பை தியாகம் பண்ணிட்டோம். ஆமாம், எனக்கு ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸில் இது இருக்குது, தங்கலாம் 10 நாள் போயிட்டு. ஆனால் எங்கேயும் போகிறதில்ல. நாங்கள் இங்கேயே இவங்களுக்கு அடிமை ஆகிட்டோம். ஆமாம், இதை நினச்சி பார்த்தா உங்களுக்கு வருத்தமாக இருக்கா? நம்ம லைஃப்பை வந்து இப்படி எல்லாருமே என்ஜாய் பண்ணோம், பட் உங்களுக்கு ஃபுல்லாக இதுதான். அந்த ஸ்டார்டிங்கில் அந்த மிடில் ஆஃப் த டைமில் எனக்கு அந்த ஃபீலிங் வந்தது. ஆனால் இப்போ வந்து அது போயிடுச்சு. நம்ம லைஃப் வந்து இவங்களுக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், ஒரு காரணம் அப்படின்னு காப்பாற்றணும். நம்ம லைஃப் இவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு என்ன இருக்குது? எதுக்கோ நம்ம வேஸ்ட்டு பண்ணும்போது, டைம் வேஸ்ட்டு பண்ணும்போது இத்தனை ஜீவராசிகள் சாப்பாடு போடுறோம். நம்மளை விட பெரியவங்கெல்லாம் நம்மளை இனிமேல் காப்பாற்றலைன்னா நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல இருந்துக்க முடியாது. நம்ம இன்றைக்கி விடுதலை வாங்கினா, இண்டிபெண்டன்ஸ் வாங்கினாங்கன்னு அவங்களோட தியாகம் தானே காரணம். ஆமாம், நம்ம நானும் இந்த மாதிரி பறவைங்களுக்கு தியாகி தான் சொல்ல முடியும். என் லைஃப்பை நான் இவங்களுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம் 2 பேரும். ஸோ இப்போது நீங்கள் நிறைய கிளிகள், பறவைகள், அனிமல்ஸ்க்கெலாம் வந்து ஃபுட் போட்டு ஹெல்ப் பண்ணுறீங்க. இப்போது மனுஷங்க வந்து உண்மையிலுமே எனக்கு சாப்பிட முடியல, ஃபுட் வேணும்னு கேட்டால் அவங்களுக்கும் அடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா? நான் நிறைய அந்த மாதிரி அனாதை இல்லைங்கள்லாம் இருப்பாங்க, வயசானவங்க. அவங்களாம் போய் பார்த்துட்டு வருவேன். அவங்களால முடியாதவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நான் வேஷ்டி, சேலை, ட்ரெஸ்ஸு ஏன்னா நிறைய பண்ண முடியாது என்னால் கொஞ்சம் எக்ஸஸ் ஆஃப் மணி இருந்ததுன்னா அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வருவேன். ஏன்னா அவங்கள பார்க்கும்போது என் அப்பா மாதிரி தோணும். அந்த மாதிரி அந்த உள்ளந்தாம்மா நல்லது. அங்கே தான் கடவுள் இருக்கிறார். நாமளும் என்ன பண்ணணும், இதுமாதிரி ஃப்ரீ டைமில் ஏதோ எங்கெங்கேயோ சுற்றுறோம், வேஸ்ட்டு பண்ணுறோம். இந்தமாதிரி பண்ணாதாம்மா எல்லாம் நல்லது. நம்மளை பார்த்து பசங்க கற்றுப்பாங்க, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறீங்க. ஸோ உங்களை பார்த்து யாராச்சும் இன்ஸ்பயர் ஆகி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா? நிறைய பேர்மா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 பேர் என்ன மாதிரியே உருவாக்கி வச்சுருக்கிறேன். அவங்க என்ன ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. ஏன் துபாயில் கூட ஒரு அம்மா துபாயில் இருக்கிறாங்க, அவங்களும் எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இதுமாரி கிளிங்க வருது, வளர்க்குறேன்னு சொல்லிட்டு. நான் எக்ஸாம்பிள் துபாய் சொல்கிறேன். அதுமாதிரி வேர்ல்டு வைட் கொஞ்சம் பண்ணின்னுக்கிறேன். அதுமாதிரி பண்ணாதாம்மா என்ன மாதிரி 20 பேர் ஆக்கி வச்சுக்கிறேன். நீங்கள் அதிலே பார்த்துங்களேன். நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போனால் கூட எங்களை யாராவது பார்த்து கண்டுபிடிச்சா கூட, நீங்கள் கிளிங்க வளர்க்குறவங்க தானே அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்க அப்படின்னா, உங்களை பார்த்து நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் மாடியிலலாம் வச்சுருக்கோம், எங்கள் வீட்லேயும் வருது, நிறைய பறவைகளுக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம் அப்படின்னா, அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நமக்கு. நாம் வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போது உங்கள் சொசைட்டியில் வந்து நிறைய பேர் குட்டி பசங்களாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்களா? அவங்க வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு? நிறைய பேர் வராங்கம்மா. சின்ன சின்ன குட்டீஸ்லாம் வரும். ஆமாம், அது ரொம்ப ஆர்வமாக வரும். ஆனால் என்னன்னு தெரியுமா, அந்த கிளியை பார்த்தோன்னே பிடிக்க போவாங்க. அவங்க தாத்தாங்க இவங்கள இங்கே ஒரு சண்டேஸ் ஆனால் இங்கே ஒரு பிக்னிக் மாதிரி வந்துடுறாங்க. வயசானவங்க பசங்களை இட்டுன்னு வராங்க, அது வராங்க. அந்தமாரி நிறைய பேர் சண்டேஸ் ஆனால் என் இடத்துக்கு பீச்சுக்கு போகிறத விட இங்கே வந்துட்டு அந்த கிளிங்களையும் பார்த்துக்கலாம், அப்படியே அவங்க பேர குழந்தைங்களும் பார்த்துக்கலான்னு நிறைய பேர் வராங்க. அதுவும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலி பேர்ட் வாட்சிங் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க இந்த மாதிரி பிக்னிக் மாதிரி வரவங்கெல்லாம்? ஆமாம்மா, என் வீடியோ டூரிஸ்ட் பிளேஸாக தான் மாற்றி வச்சுக்கிறேன். கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா பேரட் சுதர்சன் போட்டிங்கன்னா என்னோடய லொக்கேஷன் எல்லாம் காட்டும். அவங்க வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தா தான் அந்த குழந்தைங்க கற்றுப்பாங்க, இம்ப்ரெஸ் ஆவாங்க. இது மாதிரி ஒரு ஜீவராசி இருக்குது, நம்மளும் வளர்க்கணும், நம்ம தண்ணி வைக்கணும்,
நம்ம தான் ஃபுட்டு சாப்பிட்ணும். அவங்களாம் வேற்றுக்கிரக வாசியமாய் பார்க்குறோம். எங்கெங்கேயோ போய் நம்ம தண்ணி இருக்குதா அது இருக்குதான்னு பார்க்கறத விட இருக்கிற நம்ம பூமியை அழகாக பார்த்துக்கலாமா. என்னென்ன சொல்லியிருக்கீங்க, தர்மசத்திரம், பிக்னிக் ஸ்பாட்டு, ஹோட்டலு, இந்த மாதிரி நிறையா வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போது மனுஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக கோவம் வரும். ஸோ அதே மாதிரி நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கும் மூட் ஸ்விங்ஸ்லாம் வரும்னு. ஸோ நீங்கள் யாராச்சும் பேரட் வந்து கிராங்கி ஆகியோ இல்லை யூஸ்வலி விட அன்யூஷுவலாக பிஹேவ் பண்ணுறதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அவர் கொஞ்சம் லேட்டாக சாப்பாடு போட ஆரம்பிச்சாருன்னா என்னைக்காவது கொஞ்சம் மிஸ் ஆகி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் அவங்க போடுவாங்க பாருங்க, சத்தம் ரொம்ப சத்தமாக இருக்கும். ஊரே கூட்டிடுவாங்க. அவங்க ஆமாம், அவங்க சாப்பிட விடலை, நம்ம அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் சாப்பாடு போட்டு. அப்போவும் கத்துவாங்க, நீங்கள் சீக்கிரம் போங்க நாங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு. அது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. மேம், இத்தனை பறவைங்க வந்து இங்கே வராங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு கிளி வந்து இங்கே முட்டை போட்டிருக்காங்களா உங்கள் வீட்டில்? நாங்கள் வந்து சாப்பாடு தான் போடுறோம். அவங்க வந்து மரத்தில் தான் அவங்க வீடு. அதான் இயற்கையை அப்படியே நாங்கள் பராமரிச்சுக்கிறோம். ஏன்னா நாங்கள் இங்கே கூடு கட்டி இங்கே செயற்கையெல்லாம் நாங்கள் வளர்க்கலை. அவங்க இயற்கையாக எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே தான் வாழ்கிறாங்க. அவங்க மரத்தில் தான் முட்டை போட்டு, ஆனால் அந்த குழந்தைங்கள கூப்பிட்டு வருவாங்க. சின்னதாக இருக்கும், அழகாக இருக்கும். அவங்க சத்தம் போட்டே வந்து சாப்பிட்டு போவாங்க. அதை நாங்கள் பார்த்துருக்கோம். குழந்தைங்கள் தான் ஃபஸ்ட்டு அனுப்புவாங்க, போய் கேளு, அப்பா கிட்ட போய் சாப்பாடு கேளு. என்ன தாத்தான்னு தான் சொல்லுவாங்க, நான் ஏதோ அப்பான்னு சொல்லிக்கிறேன், தாத்தா கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்புவாங்க. அந்த பார்த்தாவே தெரியும், அவங்க கண்ணு குழந்தை அழகாக இருக்கும், கத்தினே இருப்பா, வா சீக்கிரமாக வா சாப்பாடு வேணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அதெல்லாம் நாங்கள் பார்த்து ரசிப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்போது கிளிங்க பயந்துருவாங்க, நாங்கள் பட்டாசே வெடிக்கிறது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் வந்து ஆனால் சொசைட்டி அக்கம் பக்கத்துலலாம் வந்து வெடிப்பாங்கள்ல, அதை பார்த்தெல்லாம் பயந்து வராமல் இருந்திருக்காங்களா? நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த டைமில் வெடிக்காதுன்னு சொல்ல முடியாது. இவங்க சாப்பிட்ற நேரத்தில் கொஞ்சம் சொல்லிட்டு வருவார் அவர், அவங்க சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் வெடிக்காதீங்க, 1 hour வெடிக்காதீங்க அப்படின்னு கேட்பாரு. அந்த பசங்க கொஞ்சம் கேட்டு அந்த நேரத்தில் வெடிக்க மாட்டாங்க, பண்ணுவாங்கம்மா. இந்த ஏரியா பசங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க. நான் போய் சொல்லுவேன், கொஞ்சம் வெடிக்காதப்பா, கிளிங்க சாப்பிடுதுப்பான்னு சொன்னோன்னே ஒரு 1/2 hour வெடிக்காமல் இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ முதலாம் பண்ண மாட்டாங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாவம் பயந்து ஓடுவாங்க, சாப்பிட முடியாது அவங்களால. இப்போ கொஞ்சம் பார்த்து அவங்களாம் இத்தனை கிளிகள் வர்றதுனால அவங்க ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு வெடிக்கிறாங்க. ஸோ இப்போது நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஊருக்கு போக வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்தால் என்ன ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வச்சுட்டு போவீங்க? பக்கத்து வீட்டில் ஒரு தம்பி இருக்கிறாரு, அவர் சொல்லுவார், ரிக்வஸ்ட் பண்ணிப்பேன். அந்த தம்பி ஒவ்வொரு சமயம் கேட்பார், நல்ல மூட அந்த மாதிரிம்மா அவர் பண்ணுவார், ஒவ்வொரு தடவை பண்ணுவார். அந்த இல்லைன்னா வேலையாட்கள் யாருன்னா வெளியில் ஆளுங்களை வச்சுட்டு போவேன். அதனால எங்கேயும் போக முடியலம்மா, மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவோம். எங்கேயும் போக முடியாது. கிட்ட ஊருக்கு போய் அதே ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான்னு சொல்லி நாங்கள் பக்கெட்டோட வருவோம். ஆமாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் கொஸ்டின், ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஜூவோ இல்லை வைல்ட் லைஃப் சாங்சுரி இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா ஏதாச்சும் இருக்கா? இருக்குதுங்களா? அதெல்லாம் பண்ணணும். ஆனால் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃபண்ட்ஸ் வந்ததுன்னா, கடவுள் எதனா நம்மளுக்கு பணம் கொடுத்தாருன்னா இந்த பறவைங்க ஜீவராசிங்கெலாம் காப்பாற்றலாம். இது மஸ்ட்டாக நம்ம பண்ணணும். பார்க்கலாம், அவர்கிட்ட தான் இருக்குது, மேலே இருக்கிறவர்கிட்ட தான், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. நீங்கள் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கீங்க, கவர்மெண்ட் உங்களை ரீச் அவுட் பண்ணலையா? இல்லைம்மா, நாங்கள் எதுவும் அவார்டு கொடுக்குறேன்னு கூப்பிட்றாங்க, கவர்மெண்ட் கூப்பிடல. வெளி ப்ரைவேட்டில் என்ஜிஓஸ்லாம் நிறையா அவார்டு கொடுக்குறேன்னு கூப்பிட்றாங்க. என் வீட்டுக்கு வந்து தராங்க, ரோட் ட்ராக் கிளப்பில் கொடுத்தாங்க. அதே மாதிரி நல்ல என்ஜிஓஸ்லாம் தராங்க, வீட்டுக்கு வந்து சில பேர் தராங்கம்மா. ரொம்ப தூரம் கூப்பிட்றாங்க, அவுட் ஆஃப் ஸ்டேட்டு சிட்டி அதுமாதிரி கூப்பிட்டா எங்களால் போக முடியல. ஏன்னா இந்த கிளிங்களை விட்டு நாங்கள் எங்கே இந்த ஏரியா விட்டு தாண்டவே முடியாது. என் பசங்களை விட்டு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஃபுட்டு தான் மெயின். நான் அவார்டு வாங்கி நான் என்னம்மா பண்ண முடியும்? பட்டம் வாங்கி நான் வீட்டில் தான் தொங்க விடணும். என் பசங்களுக்கு நான் சாப்பாடு பூர்த்தி பண்ணாவே அதுவே எனக்கு சந்தோஷம்மா. அவார்டு பெரிய விஷயம் இல்லை. ஸோ இப்போது நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, பட் 1 வயசு வரைக்கும் தான் இது முடியும். ஸோ உங்களுக்கு அடுத்து இந்த கண்டினியூ பண்ணுறாங்கன்னா யார் இருக்காங்க? என் டாட்டர், என் சன்னிலாம் இருக்காங்க. அவங்க இப்போவே அவங்க வீட்டில் எல்லாம் அந்த மாதிரி போடுறாங்க. அதனால் எங்களுக்கு அந்த கவலையே இல்லை. அந்த மனசு அவங்க என் சன்னிலாவுக்கு இருக்குது, என் டாட்டர் இருக்கிறதுனால அவங்க பார்த்துப்பாங்க.
என் மாப்பிள்ளை வளர்க்குறாருமா. இப்போவே ஒரு 500 புறாக்கள் வருது அவங்க வீட்டில். என்னை இன்ஸ்பயர் ஆகி தான் என் பொண்ணு அவர் கட்டிக்கினார். அது உண்மைதான். ஏன்னா பூனை நாய் எது இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற நாய் பூனைக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். மாடியில் வந்து தண்ணி வைப்பார். அப்புறம் புறாங்களுக்கு நிறைய புறா வந்து சாப்பிட்டு போகுது. எல்லாமே செய்கிறாங்க. எங்களுக்கு பின்னாடி அவங்க பார்த்துப்பாங்க, ஒரு நம்பிக்கை வந்துச்சு எங்களுக்கு. அதுதான் செய்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ஒரு மாற்றம் தான்மா. நம்ம ஆத்மா நிம்மதியாக இருக்கும், வேறு எதுவும் இல்லை. தேங்க்யூ ஸோ மச் சார். உண்மையிலுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலுமே ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பிகாஸ் வந்து ஒரு நாள் போடுவாங்க, 2 நாள் போடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போயிடுவோம், நம்ம வேலையை பார்ப்போம். ஆனால் வந்து ஹோல் லைஃப்பையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை பார்த்து நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி நிறைய அனிமல் க்ரூயல்ட்டியுமே நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து நீங்கள் கைண்ட்னஸை இன்டியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கீப் அப் டூயிங் த கிரேட் ஒர்க். தேங்க்யூ ஸோ மச்.